ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் டாலர்ஸ் யூடியூப் சேனல் மூலமா உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு அச்சு. இந்த கதையின் ஆசிரியர் தீபா, மொழிபெயர்ப்பாளர் பிரியா. அச்சு என்றாள் குரங்கு. அவளுக்கு மோசமாக சளி பிடித்திருந்தது. இலைகளுக்கு இடையிலிருந்து எட்டி பார்த்த குயில், என்ன ஒரு சத்தமான தும்மல் இது, நான் மரத்திலிருந்து கீழே விழுந்திருப்பேன் என்றான். அப்படியா, இதுவே சத்தமாக இருக்கிறது என்றால் யானையின் தும்மல் எவ்வளவு சத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறாய் என்று கேட்டாள் குரங்கு. என்னால் யூகிக்கத்தான் முடியும், ஒருவேளை இவ்வளவு சத்தமாக இருக்குமோ என்றான் குயில். இது அவ்வளவு சத்தமாக இல்லை, யானையின் தும்மல் இதை விட சத்தமாக இருக்கும் என்றார் முள்ளம்பன்றி. அவர் தன் குட்டி கன்னங்களை ஊதி பெரிதாக்கி தும்மவும் அவரது கூர்மையான மூக்கு நடுங்கியது என்றாள் காட்டுப்பன்றி. இது அவ்வளவு சத்தமாக இல்லை, யானையின் தும்மல் ரொம்ப பெரியதாக இருக்கும். ஆழ மூச்சிழித்து என்றாள். என்ன ஒரே சத்தம் என்று கேட்டான் மான். யானையின் தும்மல் எவ்வளவு சத்தமாக இருக்கும் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டாள் குரங்கு. நான் எப்போதும் அடக்கமாகத்தான் தும்முவேன் என்று மூக்கை சுழித்தபடி சொன்ன மான். ஆனால் யானையின் தும்மல் சத்தமாக அருவருப்பாக இப்படி இருக்கும் என்று நினைக்கிறேன். மன்னிக்கவும் என்றான். அனைத்து விலங்குகளும் குதித்தனர். காட்டெருதும் அந்த கூட்டத்தில் சேர்ந்து கொண்டார். யானையின் தும்மல் இப்படித்தான் இருக்கும் என பெருமையாகச் சொன்னார் அவர். அவரை மான், காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, குயில், குரங்கு எல்லோரும் பெருமிதத்துடன் பார்த்தனர். பரவாயில்லை, ஆனால் அவ்வளவு சரியாக இல்லை என ஒரு மெதுவான உருமல் ஒலி கேட்டது. காட்டெருதுக்கு மூக்கு சிலிர்த்தது. செடிகளுக்கு பின்னால் இருந்து புலி பாய்ந்து வந்தாள். தலையை சாய்த்தவாறு வாயை அகலமாக திறந்து நீங்கள் கேட்டே இருக்காதபடி அவள் சத்தமாக தும்மினாள். அப்போது யானையும் அங்கே வந்தான். அவன் புலியிடம் சொன்னான், மன்னியுங்கள், உங்களுக்கும் சளி பிடித்திருக்கிறதா? எனக்கும் பிடித்திருக்கிறது. நான் இப்போது தும்ம போகிறேன். என்ன? புலி உருமினாள். என்ன? காட்டெருது முழங்கினார். என்ன? மான் குரைத்தான். என்ன? காட்டுப்பன்றி உருமினான். என்ன? முள்ளம்பன்றி கீச்சிட்டார். என்ன? குயில் பாடினான். ஆஹா! குரங்கு யோசித்தாள். என்று யானை தொடங்கினான். காடே காத்திருந்தது. இதோ வருகிறது என்று எண்ணினாள் குரங்கு. அப்பாடா, இப்போது மிகவும் நன்றாக இருக்கிறது. தும்பிக்கையை சுத்தம் செய்ய தும்மலே சரி என்றான் யானை. பின்னர் சுற்றிலும் பார்த்துவிட்டு எல்லோரும் எங்கே போய்விட்டனர் என்று யோசித்தான். சிரித்துக்கொண்டே குயில் குரங்கிடம் கேட்டான்,
இப்போது தெரிகிறதா யானையின் தும்மல் எவ்வளவு சத்தமாக இருக்கும் என்று? ஆமாம், ஆனால் எனத் தொடங்கினாள் குரங்கு. ஐயோ, இன்னொரு கேள்வியா என்று கூவிக்கொண்டே அவசரமாக பறந்தோடினான் குயில். உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு தமிழ் டாட்லர்ஸ் சேனல் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். தமிழ் டாட்லர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.